தோத்தாலும் ஜெயிச்சாலும் ஹலோ ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒன் டைம் எப்படி அடிக்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து ஃபாசிஸ்ட்டாக பார்க்க போகிறோம். முதல்ல ஓடி போய் டப்புன்னு ஜம்ப்பு, ஓடி போய் டக்குன்னு ஒரு ஜம்ப் அடிக்கணும். கணக்காக ஸ்ட்ரெயிட்டாக மண்டிக்கு போவோம். அதனால ஒரு ஈஸியாக நம்ம ஒன் டைம் படிச்சிடலாம். அடுத்தடுத்த வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நான் உட்காந்து எழுந்திரிப்பேன். டக்குன்னு வண்டிக்கே போவோம் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வண்டிக்கே போகுது. இப்போ ஒன்லி ரேட் நம்பராக போகும் பாருங்க. இப்போ அமௌண்ட் போட்டு அடித்தா ஸ்ட்ரெயிட்டாக மண்டிக்கு தான் போவோம். பார்த்தீங்களா காய்ஸ், 110 விஜய்லேருந்து வந்துட்டு போகிறோம். பாசி சேர்த்து ஒரு அடி மண்டியிலேயே போகும் படிச்சுட்டு ஒரு அடி தான். இது வந்து எந்த ஃபோன்லன்னா வந்துட்டே படிக்கலாம். பார்த்தீங்களா, ஒன்லி ரேட் நம்பர் காய்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். பை பை, டேக் கேர். பார்த்தீங்களா காய்ஸ்? ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.